வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி IFB டாப் லோடிங்கில் 6.5 கிலோ மாடல், அதாவது TL650 CB1 AI டெக்னாலஜி, இந்த மாடலை வந்து ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கு. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 6.5 கிலோவில் கலர் வந்து கோபால்ட் ப்ளூ அப்படிங்கிறப்ப ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு கலர், கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும், மனசை வருடுற கலராக இருக்கும். அதுபோக இந்த மாடலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா 6.5 கிலோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டோரு வித் சாஃப்டிங் டோரில் கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து இந்த மாடலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணுறதுக்காகவே கிட்டத்தட்ட 6 ப்ரோக்ராம் நம்ம கொடுத்துருக்கோம். 6 ப்ரோக்ராமில் இதில் ரொம்ப ஹைலைட் என்னென்னா AI டெக்னாலஜி. AI டெக்னாலஜிங்கிறது நீங்கள் 5 துணி போடுறீங்களோ, 10 துணி போடுறீங்களோ, 15 துணி போடுறீங்களோ, ட்ரெஸ்ஸோட வெயிட்டுக்கும் ட்ரெஸ்ஸோட டைப்புக்கு தகுந்த மாதிரி அதுவே வாஷிங்கோட டோட்டல் டைமிங்கு, அது போக வாட்டரு அப்படிங்கிறப்ப அதுவே செலக்ட் பண்ணுறப்ப வாஷிங்கும் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து டைமிங் லெஸ் ஆகிறப்ப வாஷிங் ப்ளஸ் வந்து பவர் கன்சப்ஷன் லெஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு AI டெக்னாலஜி எதில் வேலை செய்யுது அப்படின்னா, மிக்சர் டெய்லியில் வேலை செய்யுது, அதுக்கடுத்து காட்டனில் வேலை செய்யுது, எக்ஸ்பிரஸில் வேலை செய்யலை, அதுக்கடுத்து சிந்தட்டிக்கில் வேலை செய்யுது, அதுக்கடுத்து டெலிகேட்டில் வேலை செய்யலை, பல்கி அப்படிங்கிறப்ப மிக்சடு, காட்டன், சிந்தட்டிக் அண்டு பல்கி 4 ப்ரோக்ராமில் நமக்கு AI டெக்னாலஜி வேலை செய்கிறதுனால ஆர்டிஃபிஷியலாக டிசைட் பண்ணி வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கும். டைமு வாட்டர் வந்து கஸ்டமருக்கு ரொம்ப ஹெல்ப்பாக லெஸ்ஸாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 6 ப்ரோக்ராம் மிக்சர் டெய்லி. நான் டெய்லி யூஸ் பண்ணுற பேண்ட்டு, ஷர்ட்டு, சாரீஸ், சுடிதார்ஸ், பனியன், லுங்கி இது வந்து சாயிலேஜ் லெவல் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குன்னா மிக்சர் டெய்லியில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து காட்டன்கிறது நான் டெய்லி யூஸ் பண்ணுற பேண்ட்டு, ஷர்ட்டு, சாரீஸ், சுடிதார்ஸ், வீட்டில் இருக்கிற எல்லா பேரோட ட்ரெஸ்ஸு ப்ளஸ் வந்து 6.5 கிலோ துணியை போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு பேர் காட்டன். அதுக்கடுத்து எக்ஸ்பிரஸ். என்னோடய ட்ரெஸ்ஸில் வந்து சாயிலேஜ் லெவல் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன், என்னோடய ஃபேவரட் ட்ரெஸ்ஸு, லக்கி ட்ரெஸ்ஸஸ், காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ், அழுக்கு அந்தளவு இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பிரஸ்ஸு செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சிந்தட்டிக். லேடிஸ் யூஸ் பண்ணக்கூடிய லேடிஸோட ரெகுலர் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சிந்தட்டிக்கில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டெலிகேட். லேடிஸு, கேர்ள்ஸ் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒர்க்டு மெட்டீரியல்ஸ், டிசைன் வச்சது, காஸ்ட்லியான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் டெலிகேட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பல்கிங்கிறப்ப போர்வை, ஜீனு, பெட்ஷீட்டு, தலையணை, சோபா விரிப்பு, மெத்தை விரிப்பு எல்லாமே பல்கியில் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக துவைச்ச அலசி 70% ஸ்பின் பண்ணி கொடுக்குறோம். 10 நிமிஷம் எடுத்து நிழலில் போட்டலாம். அதுபோக இந்த மாடலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மேனுவலாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப என் ட்ரெஸ்ஸில் வந்து சாயிலேஜ் லெவல் வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு ஊற வச்சு துவைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் சோக்கிங் செலக்ட் பண்ணிக்கலாம். சோக்கிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 10-20 நிமிஷம் நம்ம அடிஷ்னலாக சோக்கிங் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மட்டும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாஷிங் பண்ணிக்கலாம். வாஷிங்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னோடய சாயிலேஜுக்கு தகுந்த மாதிரி நானே வாஷிங் டைம் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம் நம்ம வாஷிங் மட்டும் பண்ணால் பண்ணிக்கலாம். அதுபோக வாட்டர் லெவலை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நானே மேனுவலாக பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வாட்டர் லெவல் பண்ணிக்கலாம். 1லேருந்து 10 வாட்டர் லெவல் நம்ம மேனுவலாக பண்ணிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா நார்மலாக டாப் லோடிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை துவைச்சி 2 தடவை அலசும். எங்கள் ஏரியாவில் தண்ணி வசதி தாராளமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நான் வந்து அடிஷ்னலாக ரின்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அடிஷ்னலாக 5 முறை நீங்கள் அடிஷ்னல் ரின்ஸு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக நான் வெளியில் வந்து துவைச்சி அலசிட்டேன், எனக்கு மிஷினில் வந்து ஸ்பின் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் 1லேருந்து 9 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அடிஷ்னலாக ஸ்பின்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டிலே ஸ்டார்ட். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வேலைக்கு போகிறாங்க, நான் நினச்ச நேரத்தில் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப டிலே ஸ்டார்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1லேருந்து 24 ஹவர்ஸு நீங்கள் டிலே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இது வந்து ஆப்ஷன்ஸ். அது போக இந்த மிஷினில் வேறு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரன் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ சின்ன குழந்தைங்க இந்த மிஷினை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அடிக்கடி மாறிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணாமல் இருக்க இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் சைல்ட் லாக் பண்ணிக்கலாம். சைல்ட் லாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் ஒரு 3 செகண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சைல்ட் லாக் ஆயிரும். சைல்ட் லாக் ஆனதுக்கப்புறம் பசங்க எந்த பட்டனை செலக்ட் பண்ணாலும் இது சேஞ்சே ஆகாது. சில நேரம் நீங்கள் வந்து ஆன் ஆஃப் பட்டனை
நீங்கள் செலக்ட் பண்ணால் கூட இது ஆஃப் ஆகாது. அப்படிங்கிறப்ப சைல்ட் லாக்குங்கிறது கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதை எப்படி ரிலீஸ் பண்ணுறது? அதே பட்டனை ஒரு 3 செகண்ட் நீங்கள் சேர்ந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா சைல்ட் லாக்கு ரிலீஸ் ஆயிரும். அப்போ நீங்கள் மாற்றினா கூட நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படிங்கிறப்ப சைல்ட் லாக். அது போக நார்மலாக டாப் லோடிங்கை பொறுத்த வரைக்கும் 70% ஸ்பின் பண்ணும். மழை காலம், பனிகாலம், ஊட்டி, கொடைக்கானல், சிறுமலை அந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாஷிங் மிஷினுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஸ்பின் பண்ணணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஏர் ட்ரையை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏர் ட்ரையை செலக்ட் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஸ்பின் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நல்லா புளிஞ்சு கொடுத்து வெளியில் எடுத்து காய போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அது போக நார்மலாக வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்த பிரச்சனை இல்லை. திடீர்னு நான் வந்து வெளியில் போகிறேன், ஒரு வாரம் 10 நாள் கழித்து வந்து மிஷினை நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனால் உங்களுக்கு வந்து ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு சுமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் அடிஷ்னலாக என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு பிரச்சனை. அது போக நம்ம கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப ஈரம் பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப மிஷினை பாதுகாக்கணும். அப்படிங்கிறப்ப 40 சைக்கிளுக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டப் க்ளீன் பண்ணணும். அப்படிங்கிறப்ப டப் க்ளீனை பண்ணுறப்ப உங்களுக்கு மிஷினோட லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அப்படிங்கிறப்ப டப் க்ளீன்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அப்படிங்கிறப்ப இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் கலர் ரொம்ப லுக்கான கலர். அதுக்கடுத்து சாஃப்ட்னிங் டோர் கொடுத்துருக்கோம். அது போக வேறு என்ன ஸ்பெஷாலிட்டினா இதில் அக்வா எனர்ஜி. அக்வா எனர்ஜிங்கிறது ஐஎஃப்பியோட பேட்டன் ரேட்ஸு. அப்படிங்கிறப்ப கனநீரை மென்னீராக மாற்றி வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் ரிங்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அது போக இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னும் வாஷிங் பெட்டராக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவ் மிக்ஸ். ஆக்டிவ் மிக்ஸ்னால் நீங்கள் பவுடரோ லிக்விடோ நீங்கள் போடுறீங்க, போட்டதுக்கப்புறம் இதில் போட்டதுக்கப்புறம் தண்ணி உள்ளே வரும். உள்ளே வர்றப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி கொடுக்கறதுக்காக இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆக்டிவ் மிக்ஸ் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப தண்ணி உள்ளே வர்றப்போ என்ன ஆகும்னா அப்படியே கரைஞ்சு உள்ளே விழுகிறதுனால உங்களுக்கு வந்து வாஷிங்க்கு வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அது போக இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னும் வாஷிங் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ட்ரையாடிக் பல்சேட்டர். ட்ரையாடிக் பல்சேட்டர்னால் என்னென்னா இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த பல்சேட்டர் வந்து 3 விதமாக வேலை செய்யும். இதை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் ஸ்க்ரப்பர், சுவல் ஜெட், சென்டர் பஞ்ச். அப்படிங்கிறப்ப சாஃப்ட் ஸ்க்ரப்பர் அப்படிங்கிறப்ப துணியில் இருக்கிற மேற்புறமான அழுக்கை வெளியேற்றும். சுவல் ஜெட் அப்படிங்கிறப்ப துணியில் இருக்கிற டெப்த்தாக இருக்கிற அழுக்கை ரிமூவ் பண்ணும். சென்டர் பஞ்ச் அப்படிங்கிறப்ப கீழே இருக்கிற துணி மேலேயும் மேலே இருக்கிற துணி கீழேயும் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெரிய ஹைலைட் என்னென்னா இது 5 ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பவர் கன்சப்ஷன், வாட்டர் கன்சப்ஷன் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுபோக இன்னும் ஐஎஃப்பியோட மிகப்பெரிய ஹைலைட் என்னென்னா வாரண்ட்டி. அப்படிங்கிறப்ப டாப் லோடிங்கில் குறைந்தபட்சம் 150 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. அத்தனை ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் 4 வருஷம் வாரண்ட்டி வரும். அதுக்கடுத்து மோட்டாருக்கு வந்து 10 இயர் வாரண்ட்டி வரும். அதுக்கடுத்து ஐஎஃப்பியோட இன்னொரு ஹைலைட் என்னென்னா ஸ்பேர் சப்போர்ட். குறைந்தபட்சம் 10 வருஷத்துக்கு ஸ்பேர் கிடைக்கும் அப்படின்னு மிகப்பெரிய உத்தரவாதம் கொடுப்பாங்க. அப்போ ஒரு 6.5 கிலோ மாடலை உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.